பாகவத கீதா. ஸ்ரீ ரூப சனாதன பட்ட ரகுநாத், ஸ்ரீ ஜீவ கோபால பட்ட தாச ரகுநாத், ஏ சாயி கோசானிகரி சரண வந்தான், ஜாயீத விக்ன நாஷ அபீஷ்ட பூராம், ஏ சாயி கோசானி ஜார முய்தாஸ், தாசபார பதரேணு மோர பஞ்சக்ராஸ், தாதேர சரண சேவி பக்த சனேவாஸ், ஜனமே ஜனமே ஹாய் ஏ அபிலாஷ், ஏ சாயி கோசானி ஜபே பிரஜ குயிலோவாசா, ராதகிருஷ்ண நித்ய லீல குரில பிரகாஷ், ஆனந்த போல ஹரி பஜ वृंदावन, श्री गुरु वैष्णव पदे मज ईयमान, बोलो आनंद बोले हरे भज वृंदावन, श्री गुरु वैष्णव पदे मज ईयमान, श्री गुरु वैष्णव पाद पद्म गरियाश, नाम संगीत न गगे नरोत्तम दास, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे ராம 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 ஹரே ஹரே. இந்த பாடலின் பொருள்கள்: 1. பகவான் ஹரியே, பகவான் கிருஷ்ணரே, யாதவர், ஹரி, மாதவர், கேசவர் என்று அறியப்படும் உமக்கு எனது வணக்கத்தை அர்ப்பணிக்கின்றேன். கோபாலர். 2. கோபாலர், கோவிந்தர், ராமர், ஸ்ரீ மதுசூதனர், கிரிதாரி, கோபிநாதர், மதனமோகனர் என்று அறியப்படும் உமக்கு எனது பணிவான வணக்கத்தை அர்ப்பணிக்கின்றேன். பதம் 3. ஸ்ரீ சைத்தன்யருக்கும் நித்யானந்தருக்கும் எல்லா புகழும் உரித்தாகட்டும். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியருக்கும் அவரது துணைவியான ஸ்ரீ சீதா தாகூர் ராணிக்கும் எல்லா புகழும் உரித்தாகட்டும். பகவான் ஹரி, ஆன்மீக குரு, வைஷ்ணவர்கள், ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை ஆகியவற்றிற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். பதம் 4. ஸ்ரீ ரூப கோசாமி, சனாதன கோசாமி, ரகுநாத பட்ட கோசாமி, ஸ்ரீ ஜீவ கோசாமி, கோபால பட்ட கோசாமி, ரகுநாததாச கோசாமி ஆகியோருக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். இந்த 6 பதம் 5. இந்த 6 கோசாமிகளின் திருவடிகளுக்கு நான் எனது வணக்கத்தை அர்ப்பணிக்கின்றேன். எனது வணக்கத்தை அவர்களுக்கு அர்ப்பணிப்பதன் மூலமாக பக்தி தொண்டின் எல்லா தடைகளும் அழிவுற்று எல்லா ஆன்மீக ஆசைகளும் பூர்த்தி அடையும். பதம் 6. இந்த 6 கோசாமிகளின் சேவகராக எவர் உள்ளாரோ நான் அவருடைய சேவகன். அவர்களது தாமரை திருவடிகளின் தூசியே எனது 5 வகையான உணவாகும். பதம் 7. இந்த 6 கோசாமியின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்வதில் எந்த பக்தர்கள் ஈடுபட்டுள்ளனரோ அவர்களின் சங்கத்தில் பிறவிதோறும் வாழ வேண்டும் என்பதே எனது விருப்பம். பதம் 8. இந்த கோசாமி பிரஜத்தில் வாழ்ந்தபோது ராதாகிருஷ்ணன் நித்திய நீலைகளை இவர்களே வெளிக்கொணர்ந்து விளக்கினர். பதம் 9. ஸ்ரீ குரு மற்றும் வைஷ்ணவர்களின் தெய்வீக திருவடிகளை மனதில் தியானித்து ஸ்ரீ ஹரியின் திருநாமத்தை பரவசத்துடன் உரைத்து தெய்வீக தாமமான விருந்தாவனத்தை வழிபடுங்கள். பதம் 10. ஸ்ரீ குருவின் தாமரை திருவடிகளை வைஷ்ணவர்களின் தாமரை திருவடிகளையும் விரும்பி இந்த நரோத்தம தாசன் திருநாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஏதாவது தவறு இருந்தா மன்னிக்கும் பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இல்ல பிரபு, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, தவறுலாம் எதுவும் கிடையாது. தூய்மையான பக்தர்கள் நம்ம சொன்னா அது பகவான் தெரிஞ்சு சொல்லல, தெரியாத சொல்றோம். நம்மளாம் தமிழ்ல படிச்சு வளர்ந்தோம், கொஞ்சம் இது இருக்கத்தான் செய்யும். பரவாயில்ல, பெங்காலி வார்த்தையெல்லாம் அருமையா சொன்னீங்க. ஹரி போல். நமக்கு இன்னும் ட்ரைனிங் வரணும் பிரபு. பரவாயில்ல, நல்லா சொன்னீங்க பிரபு. இப்போ தேங்க்யூ பிரபு. அடுத்து அஜாமிலனோட கதை இப்ப நான் சொல்றேன். எனக்கு ஒரு 15 நிமிஷம் தான் கொடுத்துருக்குறாங்க. 10:20 இப்ப டைமு. நான் 35க்குள்ள முடிச்சிடறேன். அதுக்குள்ள சீக்கிரம் கூட முடிச்சிடறேன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜனச்சலகைய சாட்சி வேதாந்த சுவாமி சரஸ்வதி கௌரவாணி பிரச்சாரே निर्विशेष शून्यवादी पाक्षादि प्रदाने जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि இது இந்த ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், பாகவத்துல 10 விஷயங்கள் பேசப்பட்டிருக்குது. அந்த 10 விஷயத்துல ஒரு விஷயம் என்னன்னா போஷணம்னா பாதுகாப்பு, பகவானின் பாதுகாப்பு. அந்த பகவானின் பாதுகாப்பை தான் இந்த அஜாமிலன் ஸ்டோரி நமக்கு உணர்த்துது. எப்படின்னு பார்க்கலாம். நம்ம இந்த வாய்ப்பளித்த இஸ்கான் மங்களூர் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண டெம்பிள் நம்மளெல்லாம் ஒண்ணு சேர்த்து இந்த சத்சங்கத்துல கூட வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு NND பிரபுவுக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஜாமிலன் வந்துட்டு ஒரு பிராமணனா பிறந்து, பிராமணன் எதுக்கு எல்லா கதையிலுமே சொல்லுவாங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து வேதங்களை படிக்கணும், ஒழுக்க நெறிமுறைகளை வந்து கடைபிடிக்கணும். அது வந்து மத்தவங்களுக்கு அவங்க வந்து பிறருக்கெல்லாம் பிற வர்ணத்தவர்கள் எல்லாருக்குமே அவங்க ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். அதனாலதான் எல்லா கதையிலுமே பிராமணரை ஒரு உதாரணமா சொல்லுவாங்க. இப்ப அஜாமிலன் வந்து பிராமணரா இருந்து எல்லாம் கடைபிடிச்சிட்டு இருந்த ஒரு நாள் என்ன பண்றான், ஒரு பூ சேகரிக்கிறதுக்கு காட்டுக்குள்ள போறாப்படி. போகும்போது அங்க ஒரு பொதுமகள் என்ன பண்றா, ஒருத்தனோட வந்து கூடிக்கொள்ளாவறா. அதை கண்டு என்ன செய்யறா, அப்படியே இந்த அஜாமிலனுக்கு வந்து ஒரு தவறான எண்ணங்கள் வருது. தவறான எண்ணங்கள் வந்துட்டு அந்த வேசிக்குடியே அவரு வாழ்க்கை நடத்த ஆரம்பிச்சிடுறாரு. வாழ்க்கை நடத்தி 10 குழந்தைங்கள பேக்குறாங்க. 10 குழந்தையில 10வது குழந்தைக்கு பேர் வந்து நாராயணன் வைக்கிறாரு அவரு. அவன் அந்த குடும்பத்தையும் குழந்தைகளையும் காப்பாத்துறதுக்காக செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்யறாப்படி. குடிக்கிறாப்படி, சூதாடுறாப்படி, திருடுறாப்படி, எல்லா வகையான கெட்ட பழக்க வழக்கங்களையுமே வந்துட்டு அவரு மேற்கொள்கிறார். அப்படி இருக்கும்போது அவரு வயசாயிடுச்சு. ரொம்ப வயசாயிட்டு இறக்கிற தருவாய் வந்தது. என்ன ஆகுது, உயிர் போக போகுது. உயிர் போகும்போது எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். உயிர் போகும்போது ஒருவருக்கு எப்படி இருக்கும் யாருக்காச்சும் தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். உயிர் போற நேரத்துல அந்த ஆயிரம் தேள் கொட்டுற மாதிரி வலிக்குமா? ஹரே கிருஷ்ணா மதியா. எஸ், 5000 தேள்கள். 5000 தேள்கள் ஒரு சேர கொட்டினா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த வந்து வேதனை அனுபவிப்போம். ஆனா அந்த வேதனையும் அவனுக்கு எப்பயுமே அந்த கடைசி குழந்தை மேல குழல் இழுது யாழ் இழுது என்பதுதான் மழலை சொல் கேளாதர்மாங்க. அந்த குழந்தையோட தளர் நடையிலையும் அந்த மழலை பேச்சிலையும் மயங்கி இருந்து அதே அந்த பையனோட நினைவாக கடைசி நேரத்துல குழந்தைய பார்க்கலான்னு அந்த குழந்தைக்கு பேர் என்ன வச்சா, அப்படியே நாராயணான்னு அழைக்கிறா அப்படி. ஆனா இந்த கூத்துல நம்ம என்ன பண்றோம், நானு வந்து டொனேஷன் கலெக்ஷன் பண்ண போகும்போது ஒரு வீட்டுக்கு போனோம். அவங்க வந்து ஜிம்மின்னு கூப்பிட்டாங்க. யாரா கூப்பிடுறாங்கன்னு பார்த்தா அவங்க வீட்டு குழந்தை பையனை கூப்பிடுறாங்க ஜிம்மின்னு. இன்னொரு வீட்டுக்கு போனா சொல்லக்கூடாது, சாமி பேரை வச்சு கூப்பிடுறாங்க. நாய்க்கு மனிதர்களுடைய பேர்களையும் மனிதர்களோட பேரு பகவான் பேரெல்லாம் வச்சு அவங்க இஷ்டப்பட்ட பேர் எதையோ அதை வந்து வச்சு கூப்பிடுறாங்க. இது வந்துட்டு மக்களுக்கு தெரியல. இதுதான் கலியுகத்தோட தாக்கம். இந்த கலியுகத்தோட தாக்கம் போறதுக்கு என்ன செய்யணும்? சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு, அரே நாம அரே நாமைவே கேவலம் கலவு நாஸ்தேவ கதிரண்யதா. ஐநாமம் ஒண்டிதான் இதுக்கு, வேற எதுவுமே கிடையாது. இந்த கலியுகத்தின் தாக்கத்தை முறியடிக்க கரெக்டா அந்த நேரத்துல நாங்க யமதூதருக்கு வந்து அந்த உயிரை பீச்சு எடுக்க போகும்போது விஷ்ணு தூதருக்கு வந்து தடுத்தாட்கொள்கிறார். என்னன்னு, பகவான் நாராயணனோட நாமத்தை சொன்னதுனால உங்களுக்கு இங்க வேலை இல்ல, போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜாமில்ல வந்துட்டு காப்பாத்துறாங்க. யாரு? விஷ்ணு தூதர்கள். விஷ்ணு தூதர்கள். இதுல வந்து உங்களை கேக்குறேன், இதுல இருந்து நாம ஒருத்தரும் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா உங்களை வந்து யோசனை பண்ண வைக்கணும். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் நீங்க சொல்லுங்க பாக்கலாம். நீங்க சொல்லாத பாயிண்ட் நான் சொல்றேன். ஒருத்தரா அன்மியூட் பண்ணிட்டு ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் பேசாதீங்க. மாதாஜி, இதுல இருந்து நாம கற்றுக்கொள்கின்ற பாடம் என்ன? இறக்கும் தருவாயில நம்ம எதை நினைக்கிறோமோ அந்த சம்பந்தமா தான் அடுத்த பிறவி நமக்கு கிடைக்கும். அதனால இறக்கும் தருவாயில பகவான் நாமாவை சொல்லணும். சொல்லிட்டு சுருக்கமா சொல்லணும். ஹரே கிருஷ்ணா சுருக்கமா சொல்லிடுங்க. இருக்கும் போது பகவான் நினைக்கணும் சொல்றாரு. 8வது அத்தியாயத்துல 5வது ஸ்லோகத்துல சொல்றாரு பகவான், அந்த காலே சாமே ஏவம் ஸ்மரன் மத்வா கலேவரம்னு. அவரு டவுட்டே இல்லைங்கிறாரு. என்கிட்ட வருவாங்க, இறக்கும் போது என்ன நினைச்சா அவர்கள் என்னிட வருவான் பகவானே 8வது அத்தியாயத்துல 5வது ஸ்லோகத்துல சொல்றாரு. அடுத்து சொல்லுங்க. வேற இன்னொரு பாயிண்ட், இன்னும் எத்தனை பாயிண்ட் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அந்த சமயத்துல சொல்ல தோணாது, ஆனா சொல்லிட்டே இருந்தா தன்னால மாதாஜி பாயிண்ட் மட்டும் சொல்லுங்க. நீலு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ப்ளீஸ். இது வந்து பசங்களுக்கு பகவானோட பேரு வைக்கணும். கூப்பிடுறதுக்கு பசங்களுக்கு பகவானோட பேரு வைக்கணும். யார் மீட் பண்ணுங்க. வெரி குட். யார் சொன்னீங்க? ஜெயலட்சுமி தேவி மாதாஜி. எஸ், புலனடக்கம் தேவை. இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்கு, சொல்லுங்க. ஒரு பாயிண்டா வருது. இறக்கும் போது பகவான் நினைக்கணும், புலனடக்கம் வேணும். இன்னும்
பசங்களுக்கு பகவானோட பேரை வைக்கணும். பசங்களுக்கு எல்லாம் பகவானோட பேரை வெரி வைக்கணும். குட் வெரி குட் மாதாஜி, நீங்க மீட் பண்ணிக்கோங்க. நீலு மாதாஜி மைக் ஆஃப் பண்ணிக்க. நிறைய பாயிண்ட் சொல்லிட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. நல்ல அருமையான பாயிண்ட் சொன்னாங்க நீலு மாதாஜி. குழந்தைகளுக்கு, பிறக்கும் குழந்தைகளுக்கு பகவானோட நாமத்தை வைக்கணும், இறக்கும் போது பகவான் நினைக்கணும். ஒருத்தர் அருமையா பாயிண்ட் சொன்னீங்க. என்ன புலநடக்கம் வேணும்? நெக்ஸ்ட் அந்த புலநடக்கம் வேணுங்கிறதுக்கு என்ன வேணும்? மனதை கட்டுப்படுத்தணும். கரெக்ட், மனதை கட்டுப்படுத்தணும். மனதையும் புலனை கட்டுப்படுத்த என்ன செய்யணும்? அனைத்தும் தொடர்ந்து அவரையே நினைக்கணும். தேங்க்யூ மாதிரி, தேங்க்யூ. நிறைய பாயிண்ட் சொல்லிட்டீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். எல்லாரும் அருமையான பாயிண்டே சொன்னீங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா ரிஷிகேஷ் சேவனம். அதாவது இந்த புலன்களின் அதிபதி யாருன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ரிஷிகேஷர். அந்த ரிஷிகேஷருக்கு இந்த புலன்களை நாம செயல்படுத்தணும், அவரோட செயல ஈடுபடுத்துறோம். எப்படி? நவவித பக்தி தொண்டு இருக்குது. நவவித பக்தி தொண்டு சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 9 வகையான பக்தி தொண்டு இருக்குது, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. யாருக்கு தெரியுது? பாதசேவனம், அர்ப்பணம், சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணுஸ்மரணம், வாசனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். 9 வகையான பக்தி சேவை இருக்குது. இதுல மிகவும் இனிமையானது எது சொல்லுங்க பாக்கலாம். எல்லாராலையும் முடிஞ்சது, எல்லாராலையும் முடிஞ்சது சிரவணம். வள்ளுவர் சொல்லியிருந்தாரு, செல்வத்துள் சிரவணம், செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம். செல்வத்திலே சிறந்தது செவிச்செல்வம் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. நாம என்ன செய்யணும்? அந்த செவியால ஒண்ணும் கஷ்டம் இல்லை, உட்காந்து கேட்கதானே போறோம். என்ன பண்ணோம் சொல்லுங்க? கேட்கிறோம். கேட்டது என்ன செய்யறோம்? நினைக்கிறோம். நினைச்சது என்ன சொல்றோம். இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுல நம்ம 3 விதமான உட்கார்ந்த இடத்துலயே 3 விதமான பக்தி தொண்டை நம்ம செய்யறோம். ஓகேங்களா? எல்லாரும் என்ன பண்ணணும், இன்னையிலிருந்து நீங்க எப்பயுமே பகவான் நாம சொல்லிட்டு இருக்கணும். அதை பத்தி ஒண்ணும் கஷ்டமே இல்லை. எப்படி கஷ்டம் இல்லைன்னா, நம்ம ஆல்ரெடி சாண்டிங் பண்ணிடுறோம். பண்ண பின்னாடி கோயில்ல பாருங்க, ஒரு டெம்பிள்ல விற்பனை பண்றாங்க. எப்படியும் ஒரு டேப் ரிக்கார்டர் மாதிரி, அதை நீங்க போட்டு விட்டீங்களா, அது பாட்டுக்கும் பகவானோட நாமத்தை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்க அதை சுவிட்ச் இருக்குது, மாத்திக்கலாம். கீர்த்தனமாவும் கேட்கலாம், சாண்டிங்காவும் கேட்கலாம். அருமையா இருக்கும். அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு நீங்க வீட்டுல போட்டுக்குங்க. பாருங்க, மத்த நேரத்துலயும் நம்ம மைண்ட் என்னன்னா, இது எதுக்காகன்னா நாம பகவான் கிட்ட போகணும். பாபி 8.6 சொல்றாரு, ஸ்மரண் பாவம் தேஜிதே அந்தே கலேவரம். அதாவது இறக்கும் தருவாயில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நினைவுக்கு ஏற்றபடித்தான் நமக்கு அடுத்த பிறவி கிடைக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்ப இருந்தே நம்ம தயாராகிக்கலாம். என்ன பண்ணலாம்? நம்ம பக்திக்கு வர்றங்கிறது ரொம்ப ஒரு குடும்பத்தோட வந்தா ரொம்ப நல்லது. நம்ம ஒரு மேக்சிமம் குடும்பத்தோட வர்றது அதிர்ஷ்டக்காரங்க. ஒருத்தரா வர்றவங்க கொஞ்சம் வீட்டுல கொஞ்சம் சில பல பிரச்சனைகள் சந்திக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? நாம பாட்டுக்கும் தனியா ஒரு சுவிட்சில் அதை போட்டுட்டு நம்ம வேலை செய்யும் போது அழகா அதை போட்டு அதை கேட்டுக்கிட்டே செய்யலாம். அது செய்ய ஆள் மனதின் அற்புத சக்தி. அது என்னன்னா, நம்ம என்ன நினைச்சிட்டு நீங்க நிறைய நேரம் ஒரு நாளைக்கு ஃபர்ஸ்ட் நான் சாண்டி பண்ணும்போது அப்படிதான் இருந்தது. என்னுடைய சொன்னாங்க 16 ரவுண்டு பண்ணணும்னு. முதல் எடுத்ததுமே நான் 16 ரவுண்டு பண்ணி கையெல்லாம் அந்த இடத்துல கொப்பளம் போட்டுருச்சு. அப்புறம் அந்த பிரபுட்ட என்னுடைய குரு சிக்ஷா குருகிட்ட போய் சொன்னேன், போய் கையெல்லாம் கொப்பளம் போட்டுருச்சு அப்படின்ட்டு. அப்படி செய்யக்கூடாது மாதாஜி, மெதுவா தள்ளணும். இந்த மாதிரி நைட் எப்படிதான் ஆச்சு, நான் மகாமந்திரம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரியே அதே கனவு நீங்க நினைச்சு பாருங்க. இந்த மாதிரி கிளாஸ் அட்டெண்ட் பண்றதோட பலன் என்ன சொல்லுங்க? நமக்கு எப்ப எப்படி உயிர் போகும்னே தெரியாது. நம்ம கண்டிப்பா இந்த ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி இதுல இருந்து விடுபடணும். பகவான்கிட்ட போகணும். பிரபுத உதாரணம் கொடுக்குறாரு, ரங்கராட்டினம் மேல போகும், ரங்கராட்டினம் கீழே வரும், மேல போகும் கீழே போகும். அந்த மாதிரி நம்ம பிறந்து பாவம் புண்ணிய கர்மால ஈடுபட்டு கீழோகத்துக்கு போறது, மேலோகத்துக்கு போறது, மேல போயிட்டு திரும்ப இங்க வர்றது. நமக்கு பகவான் ஒரு அற்புதமான ஒரு பிறவியை கொடுத்துருக்காரு. ஏன் சொல்லுங்க? இந்த பூமி தான் கர்ம பூமி. நமது கர்மங்களை நாம செயல்படுத்தி பகவான்கிட்ட போகக்கூடிய ஒரு சான்ஸ் கொடுக்கிற இடம் எதுன்னா இந்த கர்ம பூமி மட்டும்தான். இந்த பூமி மட்டும்தான். நீங்க பிரம்ம போனாலோகன்றாரு பகவான் சொல்றாரு, புனராவர்த்தன அர்ச்சனா. அதாவது மிக உயர்ந்த பிளானட் எது? பிரம்ம தேவருடைய பிளானட். அங்க போனவங்க நம்ம திரும்ப பிறக்கணும், திரும்ப வரணும். ஆனா நம்ம கர்மத்தெல்லாம் அங்க கூட தீர்க்க முடியாது. நல்லா நினைப்பு வச்சுக்கோங்க, இந்த பூமியில மட்டும்தான், நம்ம இந்த மனுஷ பிறவியில மட்டும்தான் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இந்த மனித உடல்.
அத பகவானின் பக்தி தொண்டில் செயல்படுத்தி நம்ம பகவான் கிட்ட போற வழிய பார்க்கணும். என்ன அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இருக்கணும், பொருள் இருந்தாதான் நமக்கு இங்க உலகத்துல வாழ்க்கை. பொருள்னா ரொம்ப ஆசைப்படக்கூடாது. ரொம்ப சொல்லிக்கிறாரு லைஃப் ஹைலி திங், அது போதும், அது இருக்குது எல்லாருக்குமே. கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கு கூட பகவான் வந்து உணவு கொடுக்கிறார். கல்லினுள் இருக்கும் தேரைக்கும் உணவளிக்கும் பரந்தாமன் நமக்கு அளிக்க மாட்டாரா? கண்டிப்பாக அளிப்பார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குது மாதாஜி, சொல்லுங்க. இருக்கு மாதாஜி. நாம பகவானதான் எப்பவுமே நினைக்கணும். சொல்றாரு என்னன்னு, பரிச்சித் மகாராஜா கேக்குறாரு பாகவதத்துல சுகதேவ கோஸ்வாமி கிட்ட. என்னன்னு கேட்ட கேள்விக்கு அவர் சொல்றாரு பதிலு. எப்படி இந்த மாதிரி நம்ம இந்த இதை விட்டு எப்படி போறது, இந்த பூமியை விட்டு பகவான் கிட்ட போகணும், பிறப்பிறப்பு இல்லாத உலகத்துக்கு போகணும், நித்திய ஸ்தலமான கோலோக பிருந்தாவனத்துக்கு போகணும், அதுக்கு என்னதான்றதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு சுகதேவ கோஸ்வாமி. என்னன்னு, இந்த கலியுகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பு அருமையான வாய்ப்பு, பகவானோட திருநாமம் தான் அப்படின்னு சுகதேவ கோஸ்வாமிய சொல்றாரு. கலியதோஷ நிதயராஜன்கிறாரு. இந்த கலியுகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு. சைத்தன்ய மகாபிரபு பிறந்தாரு, நமக்கு அழகா அந்த ஞாபகத்தை கொடுத்துருக்கிறாரு. இப்ப அதை வந்து விருத்தி பண்றதுக்கு அங்கங்க இஸ்கான் கோயில்களை ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதுலயும் மிகப்பெரிய இன்ஸ்டிடியூட் இருக்கிறதுல வந்துட்டு நம்மளது ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில் ஆலயம் மங்களூர். எத்தனை 14 மொழிகள் எடுக்கிறாங்க, அதுல நம்மளது ஒரு மொழி இப்படி எடுக்கிறாங்க. இந்த வாய்ப்பை எல்லாம் அனைவரும் பயன்படுத்திக்கணும். யாம் பெற்ற இன்பம் பெருக வயகம்னு நீங்க என்ன பண்ணணும், நம்ம ஒவ்வொருத்தரும் அட்லீஸ்ட் ஒருத்தரை கொண்டு வாங்க பக்திக்கு. நீங்கள் எல்லாம் விதைகள். நம்ம எல்லாமே இதை வந்து பகவான் சொல்றாரு, என்னை பத்தி எடுத்துருக்கவன் தான் எனக்கு மிகவும் பிரியமானவர் அப்படின்னுட்டு. அப்படி எடுக்கிறதுனால இப்ப நம்ம என்ன செய்யறோம், நம்ம எடுத்து சொல்றதுனால இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்ப அஜாமிலன் மாதிரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை இஸ்கான் பக்தர்களாகிய நாம வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். இதுக்கு அருமையான கதை எல்லாருமே சொல்லுவாங்க, அஜாமிலனோட ஸ்டோரிய தான். அஜாமிலன் மாதிரி பகவான் ஒருத்தர் பேர் வைக்கிறாங்களா, அந்த இடத்துல நம்ம ஒரு ஐடியா கொடுக்கலாம். பக்திக்கு கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி ஐநாமம் சொல்லுங்க. இப்படி அஜாமிலன் சொன்னதுனால இந்த மாதிரி யமலோகத்துக்கு போய் தண்டனை வாங்குறதுல இருந்து தப்பிச்சு திரும்ப பகவானுக்காக பக்தி சேவை செய்து அவங்களை வந்து புஷ்பக விமானமே வந்து அஜாமிலனை ஏத்திட்டு போச்சு. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால நீங்க வந்து நம்ம என்னது விலங்குகளை போல ஈட்டிங் வீட்டிங் டேட்டிங் அந்த மாதிரி போகக்கூடாது. உண்ணுதல், உறங்குதல், தற்காத்து கொள்ளுதல், இனவிருத்தி செய்தல், இந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம வாழ்க்கையை ஈடுபடுத்துறது தவறு. அந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். தவறுனா யாரும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, நீங்க வாழ்க்கை நடத்தாதீங்கன்னா சொல்ல வரல. முறைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். அந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கடைபிடிச்சு வாழணும். வாழ்ந்து மக்களுக்கு வந்து ஒரு உதாரணமா இருந்து மக்களை எல்லாம் இந்த அளவுக்கு நம்ம வந்து ஹரிநாமம் சொல்ல வைக்கணும். யார பழகினாலும் ஒண்ணு இல்லை, நீங்க வந்து ஹரிநாமம் சொல்ல வைங்க. இந்த அஜாமில்ல கதை சொல்லி எல்லாருக்குமே இது வந்து நம்ம சொல்லல, இது வேதத்துல இருக்குது, சொந்தமானது எதுவுமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. 10 ரூபா 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இதுல இருந்து நீங்க ஹரிநாமம் சொல்றத கம்மி பண்ணக்கூடாது. எந்த அளவுக்கு மேல வச்சிருக்கீங்களோ அது வந்து இன்க்ரீஸ் தான் ஆகணும். எந்த ஒரு சூழ்நிலையுமே நம்ம கம்மி பண்ணக்கூடாது. கஷ்டமா, பகவானோட நாமா அமிர்தம், அவருடைய நாமம் வந்து அமிர்தம், நமக்கு பிறவாமை என்ற ஒரு நிலை கொடுக்கிற அமிர்தம். அதை வந்து நாம எப்பயுமே மனசு வந்து அடக்க முடியாது சொல்றீங்க இல்லையா. நம்ம ஒரு வேலை செஞ்சிருக்கோம், இருந்தா கூட என்ன இப்ப இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன செய்யறோம், ஏப்பா 14 மணி அங்க இன்னும் சமைக்கலப்பா, டிஃபன் செய்யணும், இது வேற பொங்கல் முடிஞ்சு இன்னும் பொங்கல் நடந்துகிட்டு இருக்குது, அங்க அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், நினைவுகள் நமக்கு வந்து மனசுல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது போல நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஆழ் மனதில் என்ன செய்யணும், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த எளிமையான மந்திரத்தை, இதுதான் இந்த கலியுகத்துக்கு எளிமையான ஒரு வேள்வி. நம்மளால பணம் தான் காசெல்லாம் செலவு பண்ணி வேள்வி நடத்துறதுக்கு முடியாத ஒரு காரியம். அதுலயே தூய்மையான அந்தனர்கள் மந்திரங்களை தெளிவாக உச்சரிக்கின்ற அந்தனர்கள் கிடைக்கிறது மிக கடினம். இதுதான் எளிமையானது சுசுகும் கருதும் அவ்வியம் அப்படின்னு பகவத்கீதையில பகவானே சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் கோ-ஹோஸ்ட் பண்றீங்களா மாதாஜி? நிறைய பேர் அன்மியூட்ல இருக்காங்க மாதாஜி. ஓகே நான் ஹேண்ட் ரைஸ் பண்றேன், என்னைய கோ-ஹோஸ்ட் பண்ணிருங்க. யார் பேர்? கை தூக்குங்க. பத்மா மாதாஜா? கை தூக்கி இருக்கேன் மாதாஜி. பத்மாராஜம்.
வாஞ்சா கல்பத்தருப்பயுஷா கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தி கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாகூர் கி ஜெய். ஜெகத்குரு சில பிரபுபாதர் கி ஜெய். போல். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யாரு? ராதா மாதாஜும் நீலு மாதாஜியும். கிருஷ்ண மாதாஜி நான் சொல்லட்டுமா இல்ல நீலு மாதாஜி சொல்றாங்களா? டைம் நோட் பண்ணீங்க. ஓகே மாதாஜி, டைமிங் வந்து முக்கியம். இப்ப 10:37 5 மினிட்ஸ். உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ், அவங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ். டைம்குள்ள முடிச்சுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கயல்விழி மாதாஜியோட செஷன் மாதாஜி. இப்போ கயல்விழி மாதாஜியோட செஷன் இப்பதான் கயல்விழி மாதாஜியோட செஷன். ஆமா, என்னதுல போட்டுருக்குது ஸ்டோரி டெல்லிங் 10:35 10:40. கயல்விழி மாதாஜி நெக்ஸ்ட் தானே போட்டுருக்குது என்னுடைய இதுல. கயல்விழி மாதாஜி தான் முன்னாடி வராங்க, அப்புறம் தான் இவங்க நீலு மாதாஜி ராதா மாதாஜி 10:45 to 10:55. ஆமா, அப்புறம் தான் போட்டுருக்கேன். ஓகே, கயல்விழி மாதாஜி இருக்கீங்களா? கயல்விழி மாதாஜி இருக்கேன் மாதாஜி. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டுங்களா? வடிவு மாதாஜி உங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கேன் பாருங்க, ஜனவரி 1ல இருந்து. ஓகே மாதாஜி. கயல்விழி மாதாஜி கேரி ஆன் பண்ணுவாங்க, அப்புறமா ராதா மாதாஜியும் நீலு மாதாஜி சொல்லுவாங்க. கயல்விழி மாதாஜி ப்ளீஸ் ப்ரொசீட். ஓகே மாதாஜி, இப்ப ஆரம்பிக்கிறேன். அதாவது லேர்னிங் புக் ஃப்ரம் ஸ்ரீல பிரபுபாதா எனக்கு கொடுத்துருக்கிற டாபிக். நான் வந்து ஸ்ரீல பிரபுபாதாரனுடைய லைஃப் ஹிஸ்டரியை வந்து சுருக்கமா சொல்லிடுறேன். இப்ப இஸ்கான்னா நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது யாருன்னா ஸ்ரீல பிரபுபாதா தான். அவருடைய லைஃப் ஹிஸ்டரி வந்து நான் வந்து பிரபுபாதர் வந்து 1896 ஆண்டு வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி கல்கத்தாவில பிறந்தாரு. அவருடைய தாய் பெயர் வந்து ரஜினி, அப்பா பேர் வந்து கௌர் மோகன். அதாவது ஸ்ரீல பிரபுபாதாக்கு வந்து சின்ன வயசுல அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் வந்து பாத்தீங்கன்னா அபய சரந்தே. நம்ம எல்லாருமே வந்து குழந்தை பிறந்த உடனே ஜாதகம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவங்களும் ஜாதகம் பார்த்திருக்காங்க. அந்த மாதிரி ஜாதகம் பார்க்கும்போது அந்த காலத்திலே வந்து ஜோசியர் சொல்லியிருக்காரு, அவருடைய குழந்தை வந்து 70 வயசு அடையும் பொழுது மத போதகனா ஆகுவாரு, 108 கோயில்களை வந்து கட்டுவாருன்னு சொல்லி அப்பவே சொல்லியிருக்காரு. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குடும்பம் வந்து அவருடைய பரம்பரை வந்து பாத்தீங்கன்னா கௌதம ரிஷி கோத்திரத்தை வந்து சேர்ந்தது. அவர் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு 3 மாடி கட்டிடத்துலதான் வாழ்ந்து வந்தாங்களாம். அந்த கட்டிடத்துல இருந்து பார்க்கும்போது ராதா கோவிந்தா கோயில் வந்து அவங்களுக்கு தெரியுமா. அந்த வீட்டுல இருந்து எதிர்ப்புறமாவே அந்த கோயில் இருந்துச்சாமா. அவங்க அப்பா வந்து ஒரு தூய வைஷ்ணவர். அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து கிருஷ்ண பக்தியை ஊட்டி வளர்த்தவர். அவர் வந்து மாமிசம், முட்டை, டீ, காஃபி இதெல்லாம் வந்து தொட்டு கூட பார்த்ததே கிடையாது அவர் குடும்பத்துல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கௌர் மோகன் வந்து அவருடைய பையனை வந்து நல்ல ஒரு வைஷ்ணவ மகனா வளர்க்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ராதா கிருஷ்ணனுடைய சேவகனாக இருக்கணும், அது நிறைய பாகவத்தை வந்து பையனுக்கு சொல்லி கொடுக்கணும், மிருதங்கத்தை வந்து வாசிக்க வச்சு இந்த பாகவதத்தை வந்து எல்லாருக்கும் பரப்பணுன்றது அவருடைய ஆசை, அவங்க அப்பாவோட ஆசை. அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா வக்கீலா வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆனா வந்து அவங்க அப்பா வந்து நல்லா அதாவது தன்னுடைய மகனை வந்து மிருதங்க வாசிக்க வச்சு பஜனைகளை செய்து கொண்டு பாகவதத்தை பேசிக்கொண்டே அவனை வந்து வளரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரஜினின்றவர் வந்து அடிக்கடி அவங்க அம்மா வந்து ரஜினின்றவர் தான் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கங்கை நதிக்கு அடிக்கடி கூட்டிட்டு போய் குளிப்பாட்டு வராங்களாம். இந்தியாவில வந்து முக்காவாசி பேர் வந்து முதற் கடவுளா வந்து ஒத்துக்கொள்ளப்படுபவர் யாருன்னா கிருஷ்ணர். அந்த காலத்திலேயே வேத நூல்கள் அடிப்படையாக கொண்டுதான் கிருஷ்ணர் வந்து முதற் கடவுளாக வழிபட்டாங்களாம். அப்பவே அபயனுடைய மனசுல வந்து சின்ன வயசுல இருந்தே அப்ப வந்து கல்கத்தால வந்து வருஷம் வந்து இது நடக்கும், ரத யாத்திரை உற்சவம் நடக்கும். ஜெகநாதனுடைய ரத யாத்திரை உற்சவம் நடக்கும். அந்த ரத யாத்திரையை பார்க்கும்போது அந்த அபய சரந்தே, அதாவது அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப ஆசையா இருந்துச்சான். தானும் வந்து சின்னதா ஒரு ரதத்தை செஞ்சு ரத யாத்திரை செய்யணும்னு சொல்லிட்டு அவரே வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த காலத்திலேயே சின்னதா ஒரு பொம்மை மாதிரி ரத யாத்திரை மாதிரி செஞ்சு அவங்க குடும்பத்திலே அந்த கிருஷ்ணருடைய சிலையை வந்து அதுல வச்சு ரத யாத்திரை மாதிரி 8 நாள் வச்சு அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, சின்னதா ஒரு ரதையை செஞ்சு ஒரு பொம்மை மாதிரி ரத யாத்திரை செஞ்சு அப்பவே வந்து இது வந்து கொண்டாடிட்டாரு அவர் வீட்டுக்குள்ளேயே. இந்த ரத யாத்திரை வந்து எதை உணர்த்துதுன்னா, கிருஷ்ணர் வந்து மதுராவில இருந்து பிருந்தாவனத்துக்கு போறத ஞாபகார்த்தமா தான் இந்த விழா வந்து அப்போ கொண்டாடிட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா
அபய சரந்தே வந்து பாத்தீங்கன்னா பள்ளி வாழ்க்கையில வந்து சிறந்த மாணவரா இருந்திருக்காரு. ஆங்கிலத்துல வந்து திறமையா இருந்திருக்காரு. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான சிந்தனையிலிருந்து பிரிட்டிஷ் கொடியை வந்து மரியாதை செலுத்துறதை மறுத்திருக்காரு. அதாவது விரும்பாம இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவருடைய கல்லூரி வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஸ்காட்டிஷ் சர்ச் காலேஜ் கொல்கத்தாவில படிச்சிருக்காரு. அவர் ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து அவருக்கு ஒரு பெண்ணு வாணிப குடும்பத்தை சேர்ந்த ராதா ராணி தத்தா அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் செஞ்சு வச்சுக்கிறார் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதே. அப்புறமா காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு இருக்கும் காலேஜ்ல வந்து அவர் ஆங்கிலத்துல நல்ல புலமையா இருந்திருக்காரு. தத்துவம், பொருளாதாரம் இதுல எல்லாம் வந்து நிறைய திறமையா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வந்து அபய சரந்தி வந்து கௌடிய மடத்தை அபய சரந்தி கையை பிடித்து கௌடிய மடத்தின் மாதிரி அதாவது என்ன சொல்றாங்கன்னா அந்த காலத்துல வந்து காந்தி வந்து விடுதலை போறதுக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு. அப்போ வந்து நமது நாடு வந்து அடிமை பெற்று கொண்டிருக்கும் சைத்தன்ய மகாபிரபுவனுடைய போதை காந்தி வந்து இந்த மாதிரி விடுதலைக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு. இந்த மாதிரி நேரத்துல சைத்தன்ய பிரபுவனுடைய போதனைகள் வந்து யார் கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசனை பண்ணிட்டு இருந்தாராமா. கிருஷ்ண உணர்வு வந்து அதாவது 1922ஆம் ஆண்டு வந்து அபய சரந்தியை வந்து இவரை சந்திக்கிறாரு. யாரை பார்த்து சந்திக்கிறாருன்னா இந்த ஸ்ரீ பக்தி சித்தாந்த குருவை வந்து சந்திக்கிறார். அப்படி சந்திக்கும் பொழுது அந்த பக்தி சித்தாந்த ஸ்ரீல பக்தி சித்தாந்த குரு வந்து என்ன சொல்றாரு, நீதான் வந்து நல்ல எனக்கு ஒரு சீடன், நீதான் வந்து நீ உலகத்துக்கு தான் நீதான் வந்து கிருஷ்ண உணர்வை வந்து பரப்பக்கூடிய வந்து சிறந்த எனக்கு ஒரு சேவகனா நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து என்ன சொல்றாரு, நீ வந்து கிருஷ்ண உணர்வை பரப்பணும், வெளிநாட்டுல போய் நீ கிருஷ்ண உணர்வை பரப்பணும், நிறைய நூல்கள்லாம் எழுதணும், கிருஷ்ணரை பத்தின நிறைய நூல்கள்லாம் எழுதி நீ வந்து பரப்பணும்னு சொல்லி அவர் வேண்டுகிறார். அத உடனே என்ன பண்றாரு ஸ்ரீல பிரபுபாதர் என்ன பண்றாரு, சரி நான் உங்களுடைய ஆணையை நான் எடுத்துக்கிட்டு நான் வந்து உங்களை நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரி நான் வந்து உலகம் முழுக்க வந்து நான் உங்களுடைய கிருஷ்ண உணர்வை பரப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி நிறைய புக்ஸும் கூட எழுதுறாரு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா 1933ஆம் ஆண்டு வந்து வைஷ்ணவ தீட்சை அவர்கிட்ட இருந்து ஒரு தீட்சை பெறாரு. ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ஸ்ரீ பக்தி சித்தாந்தர்கிட்ட வந்து ஒரு தீட்சை பெறாரு. ஒரு சீடராகவும் ஏத்துக்கிறார். ஸ்ரீமதி ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ஸ்ரீல பிரபுபாதருக்கு வந்து அவர் வந்து தீட்சை கொடுக்கிறாரு பக்தி சித்தாந்தர் 1933ஆம் ஆண்டு. அதுக்கப்புறமா வந்து 1936ஆம் ஆண்டு வந்து குரு வந்து சமாதி அடைகிறார், இறந்து போயிடுறாரு. அவரை வந்து கடைசி என்ன சொல்றாருன்னா, அபய சரந்தைக்கு நீ வந்து வெளிநாட்டுக்கு போய் நிறைய வந்து கிருஷ்ண உணர்வை பரப்பணும், நிறைய வந்து கோயில்களை நிறுவனம், நிறைய வந்து புத்தகத்தை எழுதணும், கிருஷ்ண உணர்வை பரப்பணும்னு சொல்லிட்டு போனதை வச்சு அவர் மனசுல வந்து அதே நினைச்சிட்டு இருக்காரு. யாரும் ஸ்ரீல பிரபுபாதர் நினைச்சிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா 1937ஆம் ஆண்டு வந்து அவருடைய குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சிரமமா அடையிறது. யாருமே துணை இல்லாத மாதிரி ரொம்ப வறுமையில வாழ்றாரு. அதுக்கப்புறமா 1944ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பேக் டு காட் ஹெட்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையை வந்து எழுதுறாரு. அந்த பத்திரிகையை வந்து எழுதுறது அவரே எழுதுறாரு, அவரே அச்சிடுறாரு, தெருவா போய் விற்கிறாரு, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறாரு. இந்த மாதிரி நேரத்துல ஆனா அவருடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வுல வந்து அவ்வளவா ஈடுபாடு இருக்கிறது இல்ல. அவருடைய மனைவிக்கு வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து ஈடுபாடு இருக்கிறது இல்ல. அவங்க அந்த கிருஷ்ண ரஜினின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து டீ குடிப்பாங்களாமா. இந்த டீ குடிச்சிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு வந்து ஒரு முறை கோவம் வந்துருது. யாருக்கு? இந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு கோவம் வந்துருது. உனக்கு வந்து டீ வேணுமா இல்ல நான் இந்த டீ வந்து நீ டீ குடிக்கிற பழக்கத்தை வந்து இந்த வீட்டு விட்டு வெளியில போகணும், இல்லைன்னா நான் இந்த வீட்டு விட்டு வெளியில போகணுன்ற மாதிரி ரொம்ப அவங்க 2 பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தான் வீட்டு விட்டு வெளியில போகணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாமா அந்த அம்மா. அந்த மாதிரி போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு முறை என்ன பிரபுபாதர் வந்து அவர் வீட்டுல இல்லாத போது அந்த அம்மா என்ன பண்றாங்க, அவர் வச்சிருந்த பாகவத புக்கெல்லாம் வந்து என்ன பண்றாரு, பேப்பர்லாம் வந்து விற்று அதை அந்த எடைக்கு போட்டுட்டு அந்த காசை வச்சு இந்த அம்மா என்ன பண்றாங்க, டீ குடிச்சிடுறாங்க. இது தெரிஞ்ச அவ வீட்டுக்கு வரும்போது எங்க நான் எழுதி வச்சிருந்த புக்கெல்லாம் எங்க, நான் எழுதி வச்சிருந்த பேப்பர்லாம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த அம்மா இந்த மாதிரி நான் அதை வந்து எடைக்கு போட்டு நான் வந்து டீ குடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னதுன்னு இந்த அம்மாக்கு வந்து ஹரே கிருஷ்ணா கயல் சொல்லுங்க கிருஷ்ணா கயல் கொஞ்சம் ஷார்ட்டா முடிங்க.
ஷார்ட்டா முடிச்சிருங்க. அம்மாவுக்கு வந்து ரொம்ப 5 கோவம் நிமிஷம் 10 நிமிஷம் ஆக போகுது. இந்த அம்மாவுக்கு வந்து இந்த ஸ்ரீல பிரபுபாதத்துக்கு வந்து ரொம்ப கோவம் ஆயிடுது. கோவம் ஆயிடுனது பின்னாடி இந்த அம்மா ஸ்ரீல பிரபுபாதம் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இவர் என்ன நினைக்கிறாரு, ஸ்ரீல பிரபுபாதம் வந்து 1950ஆம் ஆண்டு வானப்பிரஸ்தம், அதாவது உலகத்துல, அதாவது வாழ்வுல, அதாவது குடும்ப கிரகஸ்தனா இருந்து வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வராரு. குடும்ப பந்தங்கள்ல இருந்து மெதுவா வெளியில வராரு. அப்புறமா என்ன பண்றாரு, சன்னியாசம் போகணும்னு முடிவு பண்றாரு. அதாவது ஸ்ரீ பக்தி வேதாந்த சுவாமி வந்து அவருடைய குரு வந்து, நீ சன்னியாசம் போனாதான் வந்து நீ நான் சொன்னதெல்லாம் நீ செய்ய முடியும்ன்றது அவர் சொன்னதை ஞாபகம் வச்சுட்டு இவர் என்ன பண்றாரு, சன்னியாசம் எடுக்கிறாரு. அப்புறமா அவருடைய பேரை வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம். Enough மாதாஜி. ராதா மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. தேங்க்யூ மாதாஜி. கைல்வழி மாதாஜி தேங்க்யூ சோ மச். ராதா மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. கைல்வழி மாதாஜி அருமையா சொன்னீங்க. தேங்க்யூ வெரி மச். ராதா மாதாஜி 5 மினிட்ஸ். ஓகே மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க மாதாஜி. இல்ல கதை ஏதாவது ஒன்று சொல்லுங்க. கதை சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணிட்டுமா? ஓகே மாதாஜி. குயிக்கா சொல்லுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. நான் இப்ப வந்து யாருடைய கதை சொல்ல போறேன்னா, உயர்ந்த பக்தர் ஒருத்தர். அவர் யாரு? நாரத முனி, நாரத மகரிஷி. அவருடைய கதையை சொல்ல போறேன். இது பாகவதத்துல கேண்டோ ஃபர்ஸ்ட் கேண்டோலயே 3வது சாப்டர், 5வது சாப்டர், 6வது சாப்டர்ல அவரோட கதை இருக்கு. அத வந்து ஆக்சுவலி வியாச மகரிஷி வந்து எல்லாம் எழுதிட்டாரு, எல்லா காவியங்களும் எழுதிட்டாரு. அவருக்கு திருப்தியே வரல. அப்ப வந்து அவர் தன்னுடைய குரு நாரத மகரிஷிய வேண்டிக்கிறாரு, தியானம் பண்றாரு. அப்ப நாரத மகரிஷி வந்து அவர்கிட்ட சொல்றாரு, நீ இந்த மாதிரி பகவானை பத்தி எழுதாதனாலதான் உனக்கு மனக்குழப்பங்கள்லாம் நிறைய இருக்கு, திருப்தி வரல, பகவானோட லீலைகளை பத்தி எழுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவர் கேட்கிறாரு வியாச மகரிஷி, நீங்க வந்து பகவானை பத்தி இப்படி நன்னா தெரிஞ்சு நேர பார்த்திருக்கீங்களே, உங்களுடைய லைஃப் ஹிஸ்டரிய எனக்கு சொல்லுங்கோ அப்படின்னு அவர் கேட்கிறாரு. வியாச மகர்ஷி நாரத மகர்ஷிட்டு கேட்கிறாரு வியாசமுனி. அப்போ நாரத மகர்ஷி சொல்றாரு, அவர் வந்து எப்படி ஒரு சாதாரண பையனா இருந்து எப்படி ஒரு உயர்ந்த பக்தராகி இப்ப திரிலோக சஞ்சாரியா ஆனாரு அப்படிங்கிறத வந்து நான் இப்ப சொல்ல போறேன். அந்த பாகவத கதையில சொல்லியிருக்காங்க. அந்த பாகவத கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். நாரத மகர்ஷி வந்து ஒரு சாதாரண வேலைக்காரியோட குழந்தையா பிறக்கிறாரு. அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு இவங்க எல்லாம் இருக்கிற குருகுலத்துல பள்ளி இருக்கு இல்லையா, இப்ப குருகுலம் மாதிரி ஒரு, அந்த காலத்துல எல்லாம் குருகுலம் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு குருகுலத்துல அவங்க வந்து பாத்திரம் தேய்ச்சி அந்த வேலையெல்லாம் பெருக்கி துடைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு வேலைக்காரியா இருக்காங்க. இந்த குழந்தையும் அம்மா பின்னாடியே சுத்திட்டு இருக்கும். அப்போ ஒரு சமயம் என்ன ஆறுது, 4 மாசம் நம்மளோட இந்த மாசம் வருது இல்லையா, அப்போ இவங்க சன்னியாசிகள் எல்லாம் ஒரு இடத்த விட்டு இன்னொரு மழைக்காலம் வரும். அந்த மழைக்காலத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே இடத்துல தங்கிடுவாங்க. 4 மாசத்துக்கு ஒரே இடத்துல தங்கிடுவாங்க. அந்த மாதிரி அந்த குருகுலத்துல வந்து தங்குறாங்க. அந்த ஒரு கொஞ்சம் சன்னியாசிகள், ஒரு 20-30 சன்னியாசிகள் வந்து அங்க தங்குறாங்க. அப்படி தங்கும் போது அவங்க எல்லாம் டெய்லி அங்கேயே இருக்கிறதுனால பகவானுடைய கதைகளை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த லீலைகளை பத்தி உபன்யாசம் கொடுப்பாங்க எவ்ரிடே. இந்த குழந்தை வந்து அதை இன்ட்ரெஸ்டா கேட்கும். இந்த குழந்தை வந்து விளையாடலாம் போகாது மற்ற குழந்தைங்களோட எல்லாம். இது வந்து எப்பவுமே சாதுவான குழந்தை. நாரதர் அம்மா பின்னாடியே சுத்தின்னு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு, அந்த 4 மாசம் சன்னியாசிகள் சாதுக்கள் எல்லாம் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை சர்வீஸ் பண்ணும். அவங்களுடைய வேலைகள் எல்லாம் இந்த குழந்தை பண்ணி கொடுக்கும். அப்படி பண்ணி கொடுக்கறச்ச இந்த குழந்தைக்கு என்ன ஆறுது, கொஞ்சம் கொஞ்சமா அந்த கதையை கேட்டு கேட்டு, ஸ்ரவணம் கீர்த்தனம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஸ்ரவணத்தையும் அந்த கீர்த்தனத்தையும் பார்த்து பார்த்து அந்த குழந்தை கேட்டு கேட்டு அந்த குழந்தைக்கு பகவான் மேல நல்ல பக்தி வந்துருது. அப்படி பக்தி வந்த அப்புறம் இன்னொன்னு என்ன பண்றது, அந்த குழந்தை ஒரு நாளைக்கு அந்த இவங்க எல்லாம் சாப்பிட்டு மிச்சம் இருக்கு இல்லையா, அந்த மிச்சத்தை அவங்களோட பர்மிஷன் கேட்டு சாப்பிடுறது. அப்படி மிச்சத்தை சாப்பிட்ட இவங்களுடைய உயர்ந்த பக்தர்களுடைய இதை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த பக்தி வந்துடும். அது போல இந்த குழந்தைக்கும் அந்த பக்தி வந்துருது. அந்த சமயத்துல என்ன ஆறுது, இவங்க அம்மா வந்து ராத்திரி பால் கறக்கிறதுக்குன்னு, மாடு கிட்ட பால் கறக்கிறதுக்குன்னு ராத்திரி போறாங்க. மீன்ஸ் ஈவினிங் இருட்டி போற சமயத்துல போறாங்க. அங்க போகும்போது ஒரு பாம்பு கடிச்சிடுது அந்த குழந்தைய. அவங்க அம்மாவை பாம்பு கடிச்சிடுது. அவருக்கு இருந்த ஒரே சொந்தம் அப்பா முன்னாடியே இறந்து போயிட்டார். இருந்த ஒரே சொந்தம் அம்மா. அந்த அம்மாவும் பாம்பு கடிச்சு இறந்து போயிடுறாங்க.
ஆக்சுவலி இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பகவான் வந்து தன் ஒரு பக்தனுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப கூட இருக்கிறவங்க அதுக்காக தப்பா எடுத்துக்க கூடாது. நம்ம உயர்ந்த பக்தர்களுக்கு இந்த மாதிரி ஆகும். அந்த குழந்தைக்கு பக்தி வந்துடுது. அந்த பக்தியில அதை முன்னேற்றத்திற்காக பகவான் என்ன பண்றாரு, அவங்க அம்மாவை அவர்கிட்ட இருந்து கூட்டிக்கிறாரு. அவங்க அம்மா இறந்து போனது இந்த குழந்தை தனியாயிடுறது. தனியான அப்புறம் என்ன போகும்போதே அந்த சன்னியாசிகள்லாம் என்ன பண்றாங்க, அவங்க 4 மாசம் கழிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கதை இது நடக்கிறது. அப்போ 4 மாசம் கழிச்சு அவங்க போகும்போது அது இந்த குழந்தைக்கு வந்து இந்த தீட்சை மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. சொல்லி கொடுத்துட்டு போனதுனால இந்த குழந்தை என்ன பண்றது, அந்த தீட்சை மந்திரத்தையே தியானம் பண்ணிட்டே என்ன பண்றது, அந்த இடத்த விட்டு கிளம்புறது. அந்த இடத்த விட்டுக்கு அது 5 வயசு குழந்தை. அது அந்த இடத்த விட்டு கிளம்பி ஃபுல்லா சஞ்சாரம் பண்ணிட்டே காடு மலை எல்லாம் தாண்டி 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 கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து தூரமா வந்து பத்ரிநாத் வரைக்கும் வந்துடுறது. அந்த குழந்தைன்னா கொஞ்சம் சின்ன பையன் ஆயிடுறது. அது வரைக்கும் அங்கிருந்து அங்கங்க இருந்து அது கொஞ்சம் சின்ன பையனாகி பத்ரிநாத்துக்கு வந்து பத்ரிகாசிரமத்துல பகவானை வந்து வேண்டிட்டு தியானம் பண்றது. ஒரு ஆலமரத்துக்கு அடியில ஒரு காட்டுல ஆலமரத்துக்கு அடியில உக்காண்டு பகவானை தியானம் பண்றது. அப்படி தியானம் பண்ணும்போது பகவான் வந்து காட்சி கொடுக்குறாரு. அவரு காட்சி கொடுத்த உடனே அந்த சந்தோஷத்துல அது அப்படியே புலகாங்கீதம் ஆயிட்டு கண்ணை மறந்து கண்ணை மூடும் போது கண்ணுல எல்லாம் தண்ணி வந்து கண்ணை மூடும் போது பகவான் மறைஞ்சு போயிடுறாரு. பகவான் மறைஞ்சு போட்ட உடனே இந்த குழந்தைக்கு ஒரே இது, ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே பகவானே, நான் உங்களை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறது அந்த குழந்தை. அப்ப அவர் சொல்றாரு, நீ வந்து இந்த ஜென்மத்துல இனிமே என்னை வந்து பார்க்க முடியாது. நீ வந்து அசரீரி சொல்றது இந்த மாதிரி ஓகே என்னை பார்க்க முடியாது, அடுத்த ஜென்மத்துல நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இவர் என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பகவானையே தியானம் பண்ணி அந்த ஜென்மத்தை முடிச்சிடுறாரு. அந்த ஜென்மத்தை முடிச்ச உடனே அவர் இறந்து போன உடனே திருப்பி என்ன பண்றாரு, எல்லா பிரளயம் பிரம்மாவோட பிரளயம் வரும்போது, பிரம்மாவுடைய ஒரு நாள் முடிஞ்சு பிரளயம் வரும்போது எல்லாம் பகவானுடைய கர்ப்பத்துக்குள்ள போயிடும். அது போல இவரும் கர்ப்பத்துக்குள்ள போயிடுறாரு, பகவான் கர்ப்பத்துக்குள்ள. அப்படி போயிட்டு திரும்பி வரும்போது பிரம்மாவுடைய கர்ப்பத்துல போயிடுறாரு. பிரம்மாவோட கர்ப்பத்துல போயிட்டு திருப்பி வரும்போது பிரம்மாவுக்கு குழந்தையா பிறக்கிறாரு. நாரதர் அந்த மாதிரி பிரம்மாவோட குழந்தையா பிறந்து அதுக்கப்புறமா என்ன பண்றாரு, பக்தி 3 லோகத்துக்கும் சஞ்சாரம் பண்ற அளவுக்கு அவருக்கு சக்தி கிடைக்கிறது. எப்பவுமே நாராயண நாமத்தை ஹரி நாமத்தை சொல்லிண்டு எல்லா லோகத்திலையும் சஞ்சாரம் பண்ணி எல்லாருக்கும் ஹரி நாமத்தை இது பண்றாரு. எல்லா பக்தர்கள் துருவன் பிரகலாதன் அது மாதிரி பெரிய பெரிய பக்தர்கள் எல்லாம் உருவாக்குறாரு. இப்போ வந்து நானு இப்படி நாரதருடைய கதை. இந்த நாரதர் வந்து பெரிய பக்தர். அவருடைய இது கிடைச்சவங்க அத்தனை பேருமே உயர்ந்த பக்தர்கள் ஆயிருக்காங்க. ஆச்சா. இப்ப நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ சொல்லணும்னா நிறைய இருக்கு. இந்த கிருஷ்ணா கான்சியஸ்க்கு வந்தப்புறம் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட கொஞ்சம் முன்னாடியும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு. நான் வந்து மாஸ்டர் டிகிரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்படி இருக்கும்போது அப்படி படிக்கும்போது என்ன ஆச்சு, எனக்கு வந்து ஒரு சிட்டி பிளான், நான் ஆர்கிடெக்ட், அதனால சிட்டி பிளானிங்க்கு எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த சிட்டி பிளானிங் ப்ராஜெக்டுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன், உடுப்பிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடுப்பி சிட்டியை எப்படி இம்ப்ரூவ் பண்றது அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டேன். எனக்கு ஒரே வாரம் தான் டைம் இருந்தது. அந்த ஒரு வாரத்துக்கு ப்ராஜெக்ட சப்மிட் பண்ணணும், பெரிய ப்ராஜெக்ட். அப்ப நான் உடுப்பி கிட்ட போயிட்டு உடுப்பியில போய் ராத்திரி எங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன பஸ் ஏற்றி விட்டாரு. காத்தால 4 மணிக்கு போய் நான் இறங்கிட்டேன் உடுப்பியில. அப்படி உடுப்பியில இறங்கின உடனே என்ன ஆச்சு, இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா இல்லை, உடுப்பிக்கு போனதே தன்னந்தனியா போயிட்டேன். என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. நான் என்னது எப்படி வர்றதுன்னு எந்த பக்கம் போறதுன்னே தெரியலையே. 4 மணிக்கே இறக்கி விட்டான். அப்போ பார்த்தா ஒரு கருப்பு பையன், ஒரு 14-15 வயசு பையன் வந்தான். வந்துட்டு எங்க இருந்தோ வந்தான். ரோட்ல யாருமே காக்கா கிடையாது. அப்போ ஒரு பையன் வந்தான். அந்த பையன் வந்துட்டு அம்மா நான் உங்களோட இதை கன்னடத்துல சொன்னா, உங்களோட இதை வந்து நான் தூக்கிக்கிறேன், பைய தூக்கிக்கிறேன், எங்க போகணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்ப நான் சொன்னேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல, உடுப்பி கோவிலுக்கு போகணும் நானு. அங்க வந்து இருக்கிற ஆசிரம் வந்து அந்த இதெல்லாம் இருக்கும்ல, மட்டமெல்லாம் இருக்கும்ல, அந்த மட்டத்துல ஒரு மட்டத்துல எனக்கு வந்து அகாமடேஷன் பார்க்கணும், நீ அங்க கூட்டின்னு போவியா அப்படின்னு. ஓ நான் கூட்டின்னு போறேனே வாங்க அப்படின்னு எனக்கு வந்து 5 ரூபாய் கொடுங்க அப்படின்னா. அதுக்கு என்ன நான் 10 ரூபாய் 20 ரூபாய் கூட கொடுக்குறேன், ஆனா என்னை கரெக்டா கூட்டின்னு போய் ரூமுக்கு பார்த்து எனக்கு வச்சுட்டு அப்புறம் நீ போகணும்
போகணும் அப்படின்னு. சரின்னு சொன்னான். சரி, என் கூடயே வந்து அந்த பையன் இதுக்கு என்னது உடுப்பி கோவிலுக்கு நிறைய நிறைய மட்டம் இருக்காங்க. அதுல ஒரு மட்டத்துக்கு நிறைய மட்டம் 2-3 மட்டத்துக்கு போனா தனி லேடிஸ் அங்க கொடுக்க மாட்டாங்களாம், இடமே கொடுக்க மாட்டாங்களாம். சரி, ஓகே. ஒரு வழியா எனக்கு கொடுத்தாங்க இடம், மட்டத்துல இடம் கொடுத்தாங்க. அது வந்து பார்த்தா உடுப்பி கோவிலுக்கு பின்னாடியே இருக்கிற மட்டம். அந்த மட்டத்துல இருந்து இறங்கி நான் உள்ள வந்தேன்னா உடுப்பி கோவிலோட பின்பக்கம் வந்துடும். அப்படி வந்து எனக்கு கிடைச்சிடுது. அந்த பையன் வந்து அந்த இதை கொடுத்தான். அப்ப நான் ரியலைஸ் பண்ணல. அந்த பையனோட ஃபோன் நம்பர் கொடுன்னு வாங்கினேன், எல்லாம் பண்ணேன். திருப்பி கால் பண்ணா அந்த பையன் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. அருமையா அழகா சொன்னீங்க. பகவானே வந்து உங்களுக்கு பக்தர்களுக்கு பகவானே வந்து உதவி செய்யறாரு. மாதாஜி தன்னுடைய பர்சனல் லைஃப்ல ஹரே கிருஷ்ணா. 2023ல இருந்து பாகவதம் பகவத்கீதை 2 கிளாஸும் போயிட்டே அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கேன். எனக்கு முள்ள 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 அந்த பகவானோட கிட்ட போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வு தான் இருக்கும் எனக்கு, அவ்வளவுதான். சரி, நான் படிச்சு இது படிச்சு இன்னும் 3rd இயர் இப்போ படிக்கிறேன். இந்த தமிழ் பகவத்கீதையில சேர்ந்தாவிட்டு எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி படிச்சுட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அதாவது எனக்கு ஒரு பாதை இல்லை, ஏதோ வலிக்கிற மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் உடனே நான் என் பசங்கள்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி என்ன மாதிரி இருக்கப்பா அப்படின்னு. போனதுதான் தெரியும் எனக்கு. என்னை ஐசியூல அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி வெளியில வந்தது தான் தெரியும். அது மட்டும் அந்த கிருஷ்ணரோட நினைப்பிலேயே நான் இருந்திருக்கேன், வேற என்னவும் நினைக்கல. எங்க பசங்களை பத்தி நினைக்கல, பைசா பத்தி நினைக்கல, டாக்டரை பத்தி நினைக்கல. இது எனக்கு பெரிய அனுபவம், பகவான் கொடுத்த பிச்சைன்னு தான் சொல்லணும். எனக்கு அப்படி ஒரு எனக்கு என்ன சொல்வா, இன்னும் கொஞ்சம் நீ இருந்து படிங்கிற மாதிரி எனக்கு தோன்றது. நீ லைஃப் லாங் நீ படிப்ப, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்து நீ படி, இந்த பாகவதம் இதெல்லாம் படி, உனக்கு ரொம்ப இது இருக்குன்னு அவரோட பிளெஸ்ஸிங். அவரே நேர்ல வந்து அந்த டாக்டர் மூலமாவோ இல்லை ஏதோ ஒரு இதுவா வந்து என்னை காப்பாத்தி என்னை இப்போ இன்னி தேதிக்கு நான் இங்க பேசின்னு இருக்கேன்னா அவரோட கருணை தான், அவரோட வாத்சல்யம் தான், அவரோட இதுதான். நான் கூட எப்பாவது இருந்தா கிருஷ்ணான்னு ஒண்ணு சொல்லுவேன், அவ்வளவுதான். வேற எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் ரொம்ப சிறு துளி சமுத்திரத்துல ஒரு மணல் கூட இல்லை, அதை விட சின்னவனா. எனக்கு என்னோட அனுபவம் இவ்வளவுதான். அதனால எப்ப பார்த்தாலும் அந்த கிருஷ்ணர் பகவான் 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 தான் எனக்கு. ஏற்கனவே நான் சிவபெருமான் சொல்லுவேன், எங்க அம்மா இருக்குன்னு சொல்லுவான், என்ன சிவபெருமான் பெருசா சொல்றேன், சிவன் இல்ல அவரோட முழு பேரை சொல்லணும் அப்படின்னு. அந்த மாதிரி குழந்தையில இருந்தே கொஞ்சம் பக்தி இதனாலதான் நாங்க வளர்ந்துருக்கோம். அதனால எனக்கு தெரியும். இப்ப கூட நாங்க ஆன்மீக புக்ஸ் எல்லாம் நிறைய படிப்பேனா. அது இது பகவத்கீதை பாகவதம் இது என்னோட உயிர், வேற ஒண்ணும் இல்லை. அவாதான் எனக்கு, அந்த கிருஷ்ணர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கார். அந்த மாதிரி ஒரு அனுபவம், அந்த அனுபவத்தை அனுபவிச்சாதான் அதோட இது தெரியும். அவ்வளவுதான். இப்ப நான் நன்னாதான் இருக்கேன் பகவானோட புண்ணியத்துல. இதுதான் என்னோட இது என்ன சொல்லுவா எக்ஸ்பீரியன்ஸ் என்னோடது, அவ்வளவுதான். எத்தனையோ விதத்துல உதவி இருக்கார், இல்லைன்னு. ஆனா இந்த டயத்துல உதவினது கிரேட் அவர். நீ இன்னும் கொஞ்சம் பாகவதம் படி, இன்னும் கொஞ்சம் தமிழ் பகவத்கீதைய படி அப்படின்னு சொல்லி என்ன ஹரே கிருஷ்ணா. அழகா சொன்னீங்க நீலு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, அழகா சொன்னீங்க மாதாஜி. மீட் பண்ணுங்க மாதாஜி. ரவிக்குமார் பிரபு எண்டிங் பிரேயர் சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வஞ்சா கல்பத்ருஷ்ட கிருபா சிந்து பதினாம் பாவனே யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்திக்கு ஜெய். ஜெகத் குரு ஸ்ரீல பிரபுபதருக்கு ஜெய். அமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நமக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது ரொம்ப முக்கியம். எல்லாருமே ரொம்ப அழகா ஒத்துழைச்சிங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க தான் வைண்ட் அப் பண்ணணும் மாதாஜி. லைவ் ஆஃப் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க தான் ஏகநாத் மாதாஜி, நீங்க தான்